அமைதியாக போயிடும். கொஞ்சம் போயிட்டு அப்படியே இங்கே நாங்கள் வந்த பிளேஸ்லேருந்து கிளம்பும் போதே செம மழை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகலாமா அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரம் நிற்கமா மழைன்னு பார்த்தா நிற்கவே இல்லை. கைஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று வந்திருக்கோம். கிட்டத்தட்ட வந்து மூணார்லேருந்து 35 கிலோமீட்டர் வந்திருக்கும். ஸோ அந்த வியூ பாயிண்ட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே அலோவ் பண்ணுறாங்க மூணாரில் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வாங்க வியூ பாயிண்ட் எப்படி இருக்குன்றதை போய் பார்க்கலாம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே மரம் விழுந்துருச்சு. ஸோ மழை அதிகமாக இருக்கிறதுனால மழையை வந்து மரத்தை வந்து கட் பண்ணி ஓரம் கட்டுறாங்க. அங்கே பாருங்கள் ஃபுல்லாக ஓரம் கட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்க அமைதியாக போயிடும். கொஞ்சம் போயிட்டு அப்படியே ஸோ கைஸ் கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டாப் வியூ பாயிண்ட் வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மேலே வந்து கரெக்டாக வந்து நம்ம டாப் வியூ பாயிண்ட் வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா மேலே வந்துட்டு ஒரு 20 ருபீஸ் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. அது எப்படின்னா ஒரு 100 மீட்ரு வந்து மேலெலாம் போயிட்டு நின்று பார்க்குற மாதிரி ஒரு 100 மீட்ரு மட்டும் அலோவ் பண்ணுறாங்க. அங்கே நின்று பார்க்கலாம். அதோட கீழே டவுன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200-250 மீட்ரு வந்து கீழே நடந்து வந்து இந்த வியூ பார்க்கணும் அப்படின்னா அதுக்கு தனியாக ஒரு 25 ரூபா ஃபார் ஹெட்டுக்கு. ஸோ நாங்கள் அதுக்கு அங்கேருந்து ஒரு 20 அப்புறம் ஒரு 25 கிட்டத்தட்ட வந்து 45 ரூபா நாங்கள் பே பண்ணி ஸோ கீழே வந்திருக்கோம். ரொம்ப அண்டர் கிரவுண்ட் கீழே ரொம்ப கீழே வந்து நடந்து வரலாம். ஆனால் ஏறும் போது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியல. ஸோ மேலே பாருங்கள், மேலே வந்து எல்லோரும் வராங்க சில பேர். நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா அந்த வியூ பாயிண்ட் கீழே இறங்கணும் இல்லையா, ஒரு லிமிட்டுக்கு மேலே வந்து கீழே இறங்கக்கூடாது. நாங்கள் சைடில் கொஞ்சம் சின்ன இடம் கிடச்சிது. அதனால் இந்த இடத்துல அப்படியே பூந்து உள்ளே கீழே இறங்கணும். இன்னும் கொஞ்சம் கீழே இறங்கி போக முடியும் தான் பார்க்குறோம். ஆமாம், மேக்ஸிமம் கிட்டத்தட்ட அப்படி தான். இல்லை செப்பல் போட்டால் தான் ஒரு கரெக்டாக இறங்க முடியும். செப்பல் போட்டால் தான் இறங்க முடியும். ஸோ இன்னும் கொஞ்சம் கீழே வியூ பாயிண்ட் இறங்கியிருக்கோம் நாங்கள். செம்மையாக இருக்குது, வேற மாதிரியாக இருக்குது செம. ஸோ அப்படி ஒன்றும் கொஞ்சம் கீழே இறங்கிடும். செம்மையாக இருக்கு பாருங்க இங்கே பார்க்க. வேற லெவல்.
கைஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அந்த இடத்துல வந்து நான் இப்போ மூணாரில் பார்த்தீங்கன்னா சில இடத்துல அந்த மழையால் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மரமும் உடஞ்சி விழுந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் மண் சரிவு இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா. தேனியிலேருந்து நீங்கள் ஏறுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து தேனியிலேருந்து ஏறீங்க அப்படின்னா பூப்பாறை அப்படின்ற ஒரு இடம் இருக்குது. அதுலேருந்து நேராக போகாதீங்க. அதுலேருந்து லெஃப்ட்டில் வந்து ஒரு ரோடு வரும். அந்த ரோட்டில் வந்து மூணாருக்கு வந்து நீங்கள் வந்தீங்க அப்படின்னா வந்துடலாம். நீங்கள் வந்து நேராக பூப்பாறையிலேருந்து நேராக வந்தீங்க அப்படின்னா ரோடை பிளாக் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த பக்கம் போகவே முடியாது. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே கேடுங்க. பூப்பாறை கிட்ட வந்துட்டீங்க அப்படின்னா தேனியிலேருந்து நீங்கள் அங்கே யாருக்கிட்டனா கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. நீங்கள் கேட்காம உள்ளே போயிடாதீங்க. ஆனால் உள்ளே என்ட்ரி ஆகிற மாதிரி வழி இருக்கும். ஆனால் வந்து நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆகிட்டீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 5 or 6 கிலோமீட்டர்ஸ் தாண்டி போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிளாக் பண்ணி வச்சிருப்பாங்க அந்த ரோட்டை. அதனால் வந்து நீங்கள் பூப்பாறையாண்டே வந்து நீங்கள் வந்து கேட்டுட்டு லெஃப்ட் ஏறி வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நல்ல ஒரு ரூட் உங்களுக்கு கிடைக்கும். டாப் வியூ அந்த பாயிண்ட் போகணும் இல்லையா. ஸோ போயிட்டு திரும்ப பக்கத்தில் வந்து ஏதாவது வியூ போகலாமா, ஏதாச்சும் ஒரு பிளேஸ் போகலாமா, சுற்றி பார்க்கலாமான்னு ஒரு பிளான் பண்ணோம். கண்டிப்பாகவே வந்து வேஸ்ட்டு தான். ஏன்னா வந்து நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து நாங்கள் லேட்டாக வந்தோம் இல்லையா. ஸோ மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா மார்னிங் மட்டும் கொஞ்சம் மழை இருந்தது. அதுக்கப்புறம் மழையே இல்லை. ஃபுல்லாக வந்து வெயில் அடிச்சுது. நல்ல ஒரு கிளைமேட்டாக இருந்தது. செம கூலாக சில்லாக இருந்தது. இப்போ நாங்கள் இந்த டாப் வியூ போனோம். அதுக்கப்புறம் இன்னொரு பிளான் போனோம். என்னென்னா பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முன்னர் வியூ ஒன்று இருக்குது. நிறையா இடம் இருக்குது இல்லையா. ஸோ அந்தமாரி எல்லாம் பிளான் பண்ணோம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் நான் மூணார் வரேன். இதுக்கு முன்னாடி வந்ததில்லை. ஸோ ஓகேங்களா, நிறையா பிளேஸ் எனக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து அடுத்த ஒரு பிளேஸ் போகலாம் அப்படின்ட்டு ஒரு பிளான் பண்ணோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வந்த பிளேஸ்லேருந்து கிளம்பும் போது செம மழை ஒஸ்ட்டாகிடுச்சு. ஸோ செம மழை நாங்கள் கிளம்பும் போது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து இன்னொரு இடத்துக்கு போகலாமா அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நேரம் நிற்குமா மழைன்னு பார்த்தா நிற்கவே இல்லை. இப்போவும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. பார்த்தாலே தெரியும் செம மழை. இப்போயும் மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது, நிற்கவே இல்லை. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ ஓகே, நெக்ஸ்ட் ஏதாவது பிளான் பண்ணலாமா அப்படின்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். நாளைக்கு மார்னிங் கிளம்பி அதிரப்பள்ளி ஃபால்ஸ் ஒன்று இருக்குது இல்லையா. ஸோ அந்த ஃபால்ஸ் போயிட்டு வேறு எங்கேயாச்சும் போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். பக்கத்தில் ஏதாச்சும் வேறு இடத்துக்கு போகலாமா அப்படின்னு பிளான் பண்ணி வச்சுருக்கோம். போக முடியுமான்னு தெரியல. நாளைக்கும் இதேமாதிரி மழை இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த பிளேஸை மாற்றி தான் ஆகணும். வேறு பிளேஸ் தான் போகிற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, அப்படியே வீடியோ வந்து நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ கண்டினியூவாக வீடியோ நான் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.